வீடு துடைக்கிறதுக்கும் வீடு கூட்டுறதுக்கும் புதுசாக ஒரு ரோபோ வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி எறும்பா ஊறி ஊறி போதில்ல, இதுதான் நம்ம வாங்கின புது ரோபோ. இந்த ரோபோவோட வேலை என்ன அப்படின்னா, வீடு நல்லா சுத்தமாக பெருக்கி கொடுத்துரும். பெருக்கிறதோட மட்டும் இல்லாமல் வீடை நல்லா தொடச்சி அதுவே போய் சார்ஜும் போட்டுக்கும். டிவியில் வந்து ஆடை பார்த்து தான் இந்த ரோபோ நாங்கள் வாங்கினோம். ரோபோ வாங்கும்போது வீட்லேயே வந்து டெமோ காமிச்சிட்டு நமக்கு ஃப்ரெஷ் பீஸாக தான் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உள்ள நம்மளோட ஸ்மார்ட் ரோபோ வந்து தூங்கிட்டு இருக்கோம். இந்த ரோபோவோட நேம் வந்து யுரேகா. இது வெளியே எடுத்த உடனே அந்த பேப்பரை பிரிக்கிறதுல எனக்கும் ஜெக்கு சரியான சண்டை. ஃபர்ஸ்ட் நான் தான் பிரிப்பேன்னு சொல்லி பிரிச்சாச்சு ஒரு வழியா. இது பார்த்தீங்க அப்படின்னா மோப் போடுறதுக்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் இது தூங்கிட்டு இருக்குல்ல, இதை நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ண உடனே இதோட ஆப்பை வந்து நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணிட்டு இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடும். இது காலையிலேருந்து இதில் டஸ்ட்டை போட்டு நானும் ஜெய் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம். எவ்வளோ குப்பை போட்டாலும் எடுத்துருச்சு. இப்போ நம்ம மோப் போட்டு இது எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்க்கறதுக்கு டீ கரையை ஊற்றினேன். ஒரே வாஷ்லேயே நல்லா எடுத்துகிட்டு போயிடுச்சு.